Hello everyone, I am here on behalf of Proton Engineers. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஏபிபியோட VFD. ஸோ இந்த VFD ஆன் ஆகலைங்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு தாங்க எங்கள் சர்வீஸ் சென்டருக்கு வந்துச்சு. அதை டெஸ்ட் பண்ணி எங்கள் இன்ஜினியர்ஸ் பார்த்தப்ப பவர் சப்ளையில் ப்ராப்ளம் இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணாங்க. அந்த ப்ராப்ளமை கரெக்டான சொல்யூஷன் கொடுத்து ஐடென்டிஃபை பண்ணி கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தப்ப ட்ரைவ், அதாவது VFD ட்ரைவ் நல்லாவே ஆன் ஆச்சுங்க. அந்த டெஸ்டிங் வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருப்பீங்க. வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அது எப்படி ஆன் ஆகி ரன் ஆகிட்டுருக்குன்னு. ஸோ இதே மாதிரியான ரியலிஸ்டிக்கான வீடியோ பார்க்கணுன்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேரும் கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.